ராதா மாதவா குஞ்ச பிகாரி ஜெய ராதா மாதவா குஞ்ச பிகாரி ஜெய கோபி ஜனவல்லதா மாதவா குஞ்ச பிகாரி ஜெய கோபி ஜனவல்லவா கிரிவரதாரி. சொல்லுங்க மாதா. ஜெய சொல்லுங்க மாதாஜி. ஜெய கிரிவரதாரி யசோதநந்தன விரஜ ஜனரஞ்சன யசோதநந்தன விரஜ ஜனரஞ்சன. சொல்லுங்க. யசோதநந்தன விரஜசனரஞ்சன யசோதநந்தன விரஜசனரஞ்சன யமுனா தீரா வனசாரி யமுனா தீரா வனசாரி. ஜெய ராதா மாதவா குஞ்ச பிகாரி ஜெய ராதா மாதவா குஞ்ச பிகாரி. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. வெல்கம் டு 18th chapter part 2. நேற்று பார்த்தோம், இன்னைக்கு மீதியை பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. பிரணதி சொல்றேன் மாதாஜி. பிரபுஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சச்சோர்வுन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकम्. वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादा सहगणललिता श्रीविशाखान्वितांश. हे कृष्ण करुणा सिंधो दीनबंधो जगत्पदे गोपेश गोपिका कांद राधा कांद नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. पाण्डकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी वाससात्य देशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. சொல்லுங்க மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா. யாரும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஆல் ஆர் வெல்கம் டு 18th சாப்டர். ரொம்ப முக்கியமான சாப்டர். Hare இதுல Krishna நம்ம Mataji. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். பகவான் கிருஷ்ணருடைய கருணையினாலும் ராதா கோவிந்தனுடைய அருளினாலும் நம்ம இந்த அத்தியாயத்தை நல்லபடியாக முடிப்போம். இன்னும் ஒரு 2 நாள் இருக்கு, நல்லா பேசலாம். நீங்க எல்லாரும் வாசிக்கணும், எல்லாரும் பொருள் வாசிக்கணும், சோகமும் வாசிக்கணும்னு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நேத்து நம்ம என்ன பார்த்தோம், யாராவது சொல்ல முடியுமா? நேத்து முதல்ல அர்ஜுனுடைய 2 கேள்விகள் என்ன, ஒருத்தவங்க சொல்லுங்க. என்ன கேட்டாரு அர்ஜுனன் மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. யாகம், தானம் மற்றும் தவத்தை எப்பவுமே விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு மாதாஜி. இல்ல மாதாஜி, அவர் சொன்னது ஓகே. நான் அர்ஜுனுடைய 2 கேள்விகள் கேட்டேன். அர்ஜுனன் தானே முதல்ல பேசுறாரு. ஆமா அவர் மாதாஜி. என்ன கேள்வி கேட்டாரு? அவர் புருஷ 2 ஆசை விஷயம் பற்றி 2 விஷயம் பற்றி கேட்டாரு. என்ன பற்றி? சந்நியாசம், தியாகம். மறந்துட்டீங்களா? எதை பற்றி கேட்டாரு? சந்நியாசம், தியாகம் இல்லையா? தானம். தியாகம், தியாகம். ஓகேயா? சந்நியாசம்னா என்னன்னு பார்த்தோம். பௌதிக ஆசைகள் அற்ற செயல்கள், செயல்களை துரத்தல். ஓகேயா? பௌதிக ஆசை இல்லாத அவர் அதை துறக்கிறதா அப்படின்னு சொல்லுவாங்க. தியாகம்ங்கிறது செயல்களின் பலன்களை துரத்தல் அப்படின்னு இல்லையா? அடுத்து நம்ம என்ன பார்த்தோம்? நம்ம என்ன செயல்களை திறந்தாலும் கூட எதை திறக்க கூடாது? 3 விஷயங்களை திறக்க கூடாது. 3 செயல்களை. என்னென்ன செயல்கள்? ஒருத்தங்க யாகம், தானம், இன்னொன்னு இன்னொன்னு யாகம், தானம், தவம். தவம். தவம் சொல்லுங்க. யாகம், தானம், தவம். ஆமா, இந்த 3ஐயும் துறக்க கூடாது. இந்த 3 கட்டாயமா எல்லாருமே செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் இல்லையா? அடுத்து எந்த ஒரு காரியம் செஞ்சாலும், எந்த ஒரு செயலை செய்தாலும் 5 காரணங்கள் உள்ளன. என்னென்ன காரணம்? ஹரே கிருஷ்ணா. வேற யாராவது சொல்லாதவங்க சொல்லுங்க பாப்போம். ரொம்ப ஈஸி மாதாஜி. 5 காரணம். கட்டாயம் ஒரு செயல் செய்யணும்னா என்ன வேணும் நமக்கு? சொல்லுங்க. என்ன வேணும் மாதாஜி? உடம்பு வேணுமா வேண்டாமா? புலன்கள், முயற்சிகள், வெரி குட். பரமாத்மா. உடம்பு வேணும், புலன்கள் வேணும். அடுத்து முயற்சி செய்யணும். உணர்வா யார் இருக்காங்க? உணர்வா பரமாத்மா. பரமாத்மா இருக்காரு. அவரோட செய்யறது யார் செய்யறாங்களோ அவங்க. யாரு அது? ஆத்மா. அறிவுப்படும் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதாவது களம்னா உடல் இல்லையா? அடுத்து அந்த களத்துல உடல்ல புலன்கள். நேற்று எல்லாம் படிச்சோம், மறந்துடுறீங்க. புலன்கள். அடுத்து என்ன வேணும்? செய்பவன். யாரு செய்யறவன்? உணர்வா இருப்பவர் யாரு? ஆத்மா. நமக்கு வழிகாட்டியா இருக்கிறது யாரு? பரமாத்மா இல்லையா? இந்த நாளோட கட்டாயம் நம்முடைய முயற்சியே வேணும் அப்படின்னு படிச்சோம். புரியுதா? நம்ம முயற்சி. ஆக 5 காரணங்கள் இருந்தா தான் எந்த செயலையும் நாம் செய்ய முடியும் அப்படிங்கிறத பார்த்தோமா இல்லையா? யாராவது ஒருத்தவங்க 5 சொல்லுங்க பாப்போம். எந்த 5 காரணங்கள்? உடல், ஆத்மா, புலன்கள், முயற்சிகள், பரமாத்மா. பரமாத்மா. வெரி குட், வெரி குட். அடுத்து உடல்ல நடைபெறக்கூடிய எல்லா செயல்களும், எல்லா வழிபாடும், எல்லா நம்பிக்கையும், எல்லா அறிவு, செய்பவன் எல்லாத்தையும் நடத்துறது எதன் அடிப்படையில நடக்குதுன்னா குணங்களின் அடிப்படையில தான் நடக்குது அப்படிங்கிறத நேற்று பார்த்தோமா பார்க்கலையா? பார்த்தோம்ல மாதாஜி. உங்களை நீங்க எதுல இருக்கீங்க? சத்துவத்திலையா, ரஜோ குணத்திலையா, தமோ குணத்திலையா அப்படிங்கிறத அசஸ் பண்ணி நீங்க முன்னேறணும் அப்படின்னு நான் சொன்னேன். நீங்க பண்ணீங்களா பண்ணலையா? வீட்டுல போய் இதை பற்றி திங்க் பண்ணீங்களா இல்லையா?
ஹரே சத்துவ கிருஷ்ணா. குணத்துல இப்போதைக்கு இருக்கும், அப்புறம் ரஜோ குணத்துக்கு மாறவும் செய்வான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதாவது அதுக்கு ஏத்தபடி நம்ம மாத்திக்கிறோம். அதுக்காக தான் இதெல்லாம் படிக்கிறோம் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஆக இந்த 3 குணங்களை வச்சுதான் செய்யக்கூடிய செயல்கள் இருக்கு. செய்பவன் இருக்கா, அடுத்து நம்முடைய அறிவு இருக்கு, நம்முடைய புத்தி இருக்கு. அப்படிங்கறதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? எத்தனை வரைக்கும் பார்த்தோம்? 29 முடிச்சுட்டோமா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. 29வது 28 தான் முடிச்சிருக்கோம் மாதாஜி. இன்னில இருந்து 29 ஸ்டார்ட் பண்ணணும் மாதாஜி. ஸ்டார்ட் பண்ணணும். ஆமா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி புக்கு வாங்கிட்டீங்களா இல்லையா எல்லாரும்? பிரபுஜி, மாதாஜி இருக்குங்க மாதாஜி. வாங்கியிருக்கோம் மாதாஜி. எல்லாரும் கூடுதல் வாங்கிருங்க. வாங்கிட்டா நல்லது. ஏன்னா லெவல் 3 டெஸ்ட் எல்லாம் இருக்கும். இப்ப படிக்காம வர்றாப்புல படிக்காம வர முடியாது. இப்ப நாங்க டீட்டெயில்டா தான் நடத்துறோம். ஏனோதானெல்லாம் நடத்தல. எத்தனை தடவை திரும்ப திரும்ப அதை சொல்றோம் இல்லையா? அதனால நீங்க கொஞ்சம் படிக்க ஆரம்பிக்கணும், பார்க்க ஆரம்பிக்கணும். ஓகேயா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யாரும் ஹரே ஏதோ கிருஷ்ணா மாதாஜி. கேக்குறீங்க? ஓகே ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆமா. ஹரே கிருஷ்ணா. சரி, அடுத்து 29 மாதாஜி 29 போடுங்க. 28 வரைக்கும் நம்ம பார்த்தோம். என்ன பார்த்தோம்? 29 தான் மாதாஜி இதுல இருக்கு. 30, 31 தான் இருக்கு மாதாஜி. மேலே 29. ஆ, ஓகே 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 ஓகே. 29 இருக்கு. யாராவது வாசிக்கிறீங்களா? புக் வச்சிருக்கவங்க கூட வாசிக்க. இது தெரியலன்னா வாசிக்கிறேன் புத்தே மாதாஜி. வாசிங்க. புத்தேர் பேதம் திருதே சைவ. வாசிக்க மாதாஜி. புத்தேர் பேதம் திருதேஷ்சைவ குணதஸ் த்ரிவிதம் சுணு ரோஷ்யமானம் அசேஷேண பிருதக் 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 பிருதக்தக்வேன தனஞ்சய. தனஞ்சய. அடுத்தது வாசிருங்க. செல்வத்தை வெல்வோனே, ஜட இயற்கையின் முக்குணங்களுக்கு ஏற்ப பலதரப்பட்ட புத்தியையும் உறுதியையும் பற்றி விவரமாக நான் தற்போது உனக்கு கூறுவதை கேட்பாயாக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆக பகவான் தனஞ்சயா அர்ஜுனன் கிட்ட என்ன சொல்றாருன்னா, அப்பா நீ செல்வத்தை எல்லாம் வென்றுட்டு வந்துட்ட. இந்த 3 குணங்களுக்கு தகுந்தபடிதான் நம்ம உங்க புத்தியோ உங்க உறுதியும் இருக்கு அப்படிங்கறத பற்றி நான் விவரமா சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. புத்தி உறுதி. உறுதினா என்ன? மன உறுதி, மனதிடம். அதை பற்றி விவரமா சொல்றேன்னு சொல்றாரு. அடுத்து 30வது ஸ்லோகம் சொல்லுங்க யாராவது. அடுத்து ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரவருத்திம் ச நிவர்த்திம் ச காரிய காரியேய பயாபயே பந்தம் மோக்ஷம் சய வேதி புத்தி சா பார்த்த சாத்விகி. விருந்தாவின் மைந்தனே, செய்யத்தக்கது எது, செய்யத்தகாதது எது, பயப்படத்தக்கது எது, பயப்படாத தகாதது எது, பந்தப்படுவது எது, விடுதலை செய்வது எது ஆகியவற்றை அறியக்கூடிய புத்தி சத்துவ குணத்தில் இருப்பதாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப என்ன பார்க்க போறோம்னா, இந்த 3 குணங்கள்ல எந்தெந்த குணத்துல என்னென்ன ஒரு அறிவு இருக்கு, நுண்ணறிவு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். இப்ப சத்துவ குணத்துல இருக்கிறவங்களுக்கு எப்படிப்பட்ட அறிவு இருக்கும் அப்படின்ட்டு பகவான் சொல்லியிருக்காரு. பிரவருத்திம்ச நிவருத்திம்ச. என்ன அர்த்தம்னா, பிரவருத்திம்னா செய்யத்தக்கது, நிவருத்திம்னா செய்யத்தகாதது. நீங்க இதை இப்படி மீனிங்கோட நீங்க படிச்சீங்கன்னா மறக்கவே மாட்டீங்க மாதாஜி. கொஞ்சம் படிக்கிறதுக்கு நீங்க ட்ரை பண்ணுங்க. ஓகேயா? அப்ப காரியோ அப்படின்னு என்ன அர்த்தம்னா, செய்யத்தக்க, காரியா அகாரியா, செய்யத்தகாத. ஆக முதல்ல என்ன சொல்றாருன்னா, செய்யத்தக்கது எது, செய்யத்தகாதது எதுன்னு தெரிஞ்சுக்கிறது. அடுத்தது என்ன செய்யணும்? அப்படிப்பட்ட செயல் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு, அடுத்தது பந்தம் மோட்சம். பந்தம்னா பற்று, மோட்சம்னா விடுதலை. இதை ஏற்படுத்தக்கூடிய செயல் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிறது. அபய அப்படின்னா என்ன அர்த்தம்? பயப்படத்தக்கது, பயப்படத்தகாதது எது, பந்தப்படுவது, விடுதலை செய்வது எது ஆகியவற்றை அறியக்கூடிய புத்தி தான் சத்துவ குணத்தில் இருக்கு. அது சத்துவ குணத்துல இருக்கிறவங்க என்ன தெரிஞ்சுக்கிறாங்க? எந்த காரியம் செய்யலாம், எது செய்யக்கூடாது.
ஃபர்ஸ்ட் எல்லாருக்குமே நமக்கு தெரியணும். எந்த காரியம் செய்யறதுக்கு நம்ம பயப்படணும், எது செய்ய பயப்பட வேண்டியது இல்லை. மூன்றாவதாக, என்ன காரியம் செஞ்சா நம்மள இந்த ஜட உலகில் பந்தப்படுத்தும் அந்த காரியம், எந்த காரியம் செஞ்சா நம்ம விடுதலை அடையலாம், பௌதிக பந்தத்திலிருந்து விடுதலை அடைந்து பிரம்மனை அடையலாம் அல்லது தன்னுணர்வு பெறலாம் அப்படிங்கிற இந்த 3 விஷயங்களை சொல்லியிருக்காங்க சாஸ்திரங்கள்ல. புரியுதா? ஆக சாஸ்திரங்களுடைய வழிகாட்டலின்படிதான் நம்ம கடமைகளை செய்யணும். அதுல இந்த 3 விஷயங்களை கவனிச்சுக்கிட்டு கடமையை செய்யறவங்க சத்துவ குணத்துல இருப்பாங்க அப்படின்ட்டு சொல்லப்படுது. ஓகேயா? புரியுதா? கொஞ்சம் புரியலைன்னா அப்பப்ப கேளுங்க மாதாஜி, கொஞ்சம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அடுத்தது வாசிங்க மாதாஜி. அருள்மொழி மாதாஜி வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யயா தர்மம். நான் தான் மாதாஜி இப்ப வாசிச்சேன். 30 நான் தான் வாசிச்சேன். ஓகே மாதாஜி. அப்ப அம்பிகா மாதாஜி வாசிக்க சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யயா தர்மம் அதர்மம் ச காரியம் சகாரியம் ஏவ ச அயதாவத் பிரதானாதி புத்தி சா பாத்த ராஜசி. பிருந்தாவின் மகனே வாசிங்க தர்மம் வாசி. வாசிக்க மாதாஜி. பிருந்தாவின் மகனே, தர்மம் அதர்மம், செய்யத்தக்க செயல் செய்யத்தகாத செயல் இவற்றுக்கிடையே உள்ள வேறுபாட்டை அறிய இயலாத புத்தி ரஜகுணத்தில் இருக்கின்றது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதாவது என்ன சொல்றாரு, ரஜோ குணத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு தர்மம் எது அதர்மம் எதுன்னு தெரியாது. புரியுதா? செய்யத்தக்க செயல் என்ன, செய்யத்தகாத செயல் என்ன, இந்த ரெண்டுக்கு உள்ள வேறுபாடு தெரியாது. ஏன்னா அவங்களுக்கு சாஸ்திரத்தை சரியா படிக்கல. அதனால எந்த காரியம் தர்மமான செயல், எது அதர்மம், எதை நம்ம செய்யலாம் செய்யக்கூடாதுங்கிற வேறுபாடெல்லாம் தெரியாதவங்கதான் ரஜோ குணத்துல இருக்கிறவங்க. அடுத்து அறியாமையில இருக்கக்கூடிய தமோ குணத்துல இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க? பொருளை மட்டும் வாசிக்க மாட்டாது. பொருள் வாசிக்க 32. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்தடுத்து வாசிங்க அதர்மம் மாதாஜி. தர்மம் நிதியா மந்தியதே தமஸ்வா விருதா சர்வார்த்த விபரீதம் தாம்ச புத்தி சா பார்த்த தாம்சி. அறியாமை மற்றும் இருளின் மயக்கத்தின் கீழ் தர்மத்தை அதர்மமாகவும் அதர்மத்தை தர்மமாகவும் அறிந்து எப்போதும் தவறான வழியில் முயற்சி செய்யும் புத்தி பார்த்தனே தமோ குணத்தில் இருப்பது ஆகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரஜோகுணத்துல இருக்கவங்களுக்கு ரெண்டுக்கும் உள்ள வேறுபாடு தெரியாது, தர்மத்துக்கும் அதர்மத்துக்கும். இவங்களுக்கு தமோ குணத்துல இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நேரமும் மயக்கத்துல மாயையில இருக்கிறதுனால தர்மத்தை அதர்மமா நினைப்பாங்க, அதர்மத்தை தர்மமா நினைச்சு காரியம் செய்வாங்க. அப்ப தவறான வழியில தான் அவங்க முயற்சி பண்ணி காரியங்கள் எல்லாம் செய்வாங்க. அப்படிப்பட்ட புத்தியுடையவர்கள் தமோ குணத்தில் இருப்பவர்கள். அடுத்தது கொண்டு போக மாட்டாங்க, ஏன்னா நிறைய நடத்த வேண்டியது இருக்கு. கொஞ்சம் நீங்களும் ஃபாஸ்டா இருக்கணும். ஹரே கிருஷ்ணா. முக்குணங்களில் மன உறுதியை பற்றி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அடுத்து பார்ப்போம். சத்துவ குணத்துல இருக்கிறவங்களுடைய மன உறுதினா என்னன்னு தெரியுதா? இப்ப நம்ம பார்த்தது புத்தியை பற்றி பார்த்தோம், அறிவை பற்றி பார்த்தோம் இல்லையா? இப்ப மன உறுதிங்கிறது எதுக்கும் அசையாம, அதாவது ஸ்ட்ராங்கா இருக்கிறது, ஸ்ட்ராங் மைண்ட், அப்படி ஸ்ட்ராங் வில்லுன்னு சொல்றோம்ல. ஆக சத்துவ குணத்துல இருக்குங்க உடைக்க முடியாததுங்கிறாங்க. அவங்களுடைய நம்பிக்கைய, அவங்களுடைய வாழ்க்கை முறைய யாருமே தகர்க்கவே முடியாது. அப்படிப்பட்டவங்க அவங்களுக்கு எப்படி இப்படிப்பட்ட ஒரு இந்த ஒரு உறுதியான ஒரு மனநிலை வந்துச்சுன்னா யோக பயிற்சியால் வந்தது அவங்களுக்கு. அதனால மனம், வாழ்வு, புலன்களின் இயக்கத்தை கட்டுப்படுத்துவதுமான மன உறுதி. இந்த மூணையும் அவங்க மனசையும் கட்டுப்படுத்துவாங்க, தங்களுடைய வாழ்க்கையும் நெறிப்படுத்துவாங்க, புலன்களையும் கட்டுப்படுத்தி சரியான வழியில் செலுத்துவாங்க. அப்படிப்பட்ட மன உறுதி உள்ளவங்க தான் சத்துவ குணத்தில் உள்ளவங்க. ரஜோ குணத்துல உள்ளவங்க எப்படி இருப்பாங்க? அவங்களுக்கு அறம், பொருள், இன்பம், இந்த அதனுடைய பலன்கள்ல தான் அவங்களுக்கு பற்றுதல். அறம்ங்கிறது தர்மம், பொருள்ங்கிறது பொருள் சேர்க்கிறது, செல்வம் சேர்க்கிறது, இன்பம் அந்த செல்வத்தை புலன் உகர்ச்சிக்காக, புலன் இன்பத்திற்காக பயன்படுத்துவது. அதுலதான் அவங்களுக்கு பற்றுதல் ஜாஸ்தி இருக்கும். அதுலதான் உறுதியா இருப்பாங்க. நம்ம ஜாலியா நல்லா சந்தோஷமா வாழுவோம். அடுத்து தமோ குணத்துல இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்?
ரொம்ப பயக்கமா இருக்கிறதுனால அவங்க எப்ப பார்த்தாலும் கவலையா தான் இருப்பாங்க. ஏதாவது ஒரு கனவு உலகத்துல இருப்பாங்க. எதை பார்த்தாலும் பயமா இருக்கும். எதுலயும் ஒரு முன்னேறணுங்கிற ஒரு ஆர்வமே இருக்காது. அது அப்படிப்பட்ட ஒரு மயக்க நிலையில் உள்ளவங்க தான் யாரு? தமோ குணத்தில் உள்ளவர்கள். அடுத்த ஸ்லைடு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி அடுத்தடுத்து கொண்டு போக மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இவங்க எல்லாம் என்ன குணத்துல இருக்காங்கன்னு சொல்லுங்க பாப்போம். ஹரே கிருஷ்ணா. யாரு பேச சத்வகுணம் மாட்டேங்கிறீங்க மாதாஜி. மாதாஜி? சத்வகுணம் மாதாஜி. சத்துவகுணம் மாதாஜி. பேசுங்க மாதாஜி கொஞ்சம், ஏன்னா நிறைய முடிக்க வேண்டியது இருக்கு. ஹரே கிருஷ்ணா. சத்துவ குணத்துல இருக்காங்க மாதாஜி. இருக்கிறவங்க சந்தோஷமா இருக்காங்க இல்லையா? நல்ல மன உறுதி உள்ளவங்க இவங்க எல்லாம். ஸ்ரீதேவி மாதாஜி அடுத்தடுத்து கொண்டு போங்க. ஹரே கிருஷ்ணா. இப்போ அடுத்து 37, 38, 39 இந்த 3 வகையான மகிழ்ச்சி யார் யாரு எப்படிப்பட்ட ஆனந்தத்தில் இருக்காங்கன்றத பாக்குறோம். 37வது யாராவது புக் வச்சிருக்கவங்க வாசிங்க. இதுல சரியா தெரியலன்னா இல்லைன்னா பொருளாவது வாசிக்க ஏதாவது சொல்றேன். காந்திமதி மாதாஜி. வாசிக்கிறேன் மாதாஜி. படிக்கிறேன். எத் தத் அக்ரே விஷம் இவ பரிணாமி மிருதோபவம் தத் சுகம் சாந்தவிகம் புரோக்தம் ஆத்ம புக்தி பிரசாதஜம். ஆபத்தில் விஷத்தை போன்று இருந்தாலும் இறுதியில் அமிர்தத்தை போன்றதும் தன்னுணர்வுக்கு ஒருவனை எழுப்புவதுமான சுகம் சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓகே. சாத்விகமாக இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, அவங்க செய்யக்கூடிய காரியம் ஆரம்பத்துல விஷம் மாதிரி இருக்கும். நான் நேத்தே உங்களுக்கு விவரமா சொன்னேன். நமக்கு ஆரம்பத்துல 4 மணிக்கு நம்ம ஆரத்தி பார்க்க போறது நமக்கு விஷமாக்க கஷ்டமா தான் இருக்கும். ஏன்னா அந்நேரம் நம்ம இது வரைக்கும் எழுந்திருக்கல. இப்ப எழுந்திருக்க சொல்றாங்க, சேண்டிங் பண்ண சொல்றாங்க 3 மணிக்கு அப்படின்னா அது நமக்கு கஷ்டமா இருக்கும். ஆனா போக போக அதுல கிடைக்கக்கூடிய இன்பம் இருக்கு, சுகம் இருக்கு, அது அமிர்த மாதிரி இருக்கும். ஓகேயா? எப்போ யாருக்கு அப்படி இருக்கும்? சத்துவ குணத்துல இருக்கவங்களுக்கு. அவங்க தன்னுணர்வுக்கு ஒருவன் எழுப்பும்னா என்ன அர்த்தம்? சத்துவ குணத்துல இருக்கவங்க நான் உடல் அல்ல, நான் இந்த ஆத்மா அப்படின்னு ஆத்மாவையும் பரமாத்மாவையும் உணர்வாரு இல்லையா? தனக்குள்ள இருக்கக்கூடிய ஆத்மா பரமாத்மாவை உணர்றதுதான் தன் உணர்வுங்கிறது. அப்படி கிடைக்கக்கூடிய சுகம் இருக்கு, அது ரொம்ப மேன்மையானது. அவங்க அது யாரால தான் முடியும்? சத்துவ குணத்துல இருக்கவங்களால் தான் அத்தகைய சுகத்தை பெற முடியும் அப்படின்னு பாக்குறோம். ரஜோ குணத்துல இருக்கவங்க எப்படிப்பட்ட சுகத்தை பெறுவாங்க? ஹரே கிருஷ்ணா. எந்த சுகம் புலன்களும் புலனின்ப பொருள்களும் தொடர்பு கொள்வதால் அடையப்படுகிறதோ ஆரம்பத்தில் அமிர்த போன்று தோன்றினாலும் இறுதியில் விஷமாகி விடுகின்றன. அந்த சுகம் ரஜோகுணத்தில் தன்மையை கொண்டதாக கூறப்படுகிறது. நம்ம நேற்றே பார்த்தோம், இது பற்றி பார்த்தோம். இவங்களுக்கு புலன் இன்பம் தான் முக்கியம் இல்லையா? யாருக்கு? ரஜோகுணத்துல இருக்கிறவங்களுக்கு. ஆகையினால இந்த புலன் இன்பத்துல இப்போ ரொம்ப நமக்கு இது பால்கோவா பிடிக்கணும் ஒரேதான் சாப்பிட்டா அது என்ன செய்யும்? ஆரம்பத்துல இனிப்பாதான் இருக்கும், அப்புறம் ரொம்ப சாப்பிட்டா வயிறு பாதிக்கப்படும் இல்லையா? ஆக முதல்ல அமிர்த மாதிரி இருக்கக்கூடிய எந்த காரியமும் எந்த சாப்பாடு கடைசியில விஷமாக போயிடும். அது முதல்ல சுகமா இருக்கும், அப்புறம் அது துக்கமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு குணம் உள்ளவன் அந்த சுகத்தை அனுபவிப்பதான் யாரு? ரஜோகுணத்தில் இருப்பவன் அப்படின்னு பாக்குறோம். தமோ குணத்தில் இருக்கிறவனுக்கு எப்படி மகிழ்ச்சி இருக்கும் அப்படின்னா, தன் உணர்வை காண இயலாது ஆரம்பம் முதல் இறுதி வரை மயக்கமாக இருக்கின்ற உறக்கம், சோம்பல் மற்றும் மாயையினால் வருகின்ற சுகம் தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. தமோ குணம் கும்பகர்ணனுக்கு எந்நேரமும் தூங்கிட்டு இருக்கிறது தான் சுகம் இல்லையா? அது மாதிரி தமோ குணத்துல இருக்கிறவனுக்கு தூக்கம், அதுதான் அவனுக்கு சுகமா இருக்கும். அடுத்து எந்நேரமும் மயக்கத்துல இருக்கணும், ஏதாவது ஒரு போதை பொருள் அல்லது குடிச்சிட்டு மயக்கத்திலேயே இருக்கணும் இல்லையா? அப்படிதான் அவன் அந்த சுகத்தை தான் அனுபவிப்பான். இல்ல ஒரு வேலையை செய்யாம சாப்பிட்டுட்டு சும்மா உட்கார்ந்து வேலை அரட்டை அடிச்சுக்கிட்டு இருக்க சோம்பேறித்தனமான ஒரு சுகம் தான் அவனுக்கு பிடிக்கும். யாருக்கு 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 பிடிக்கும்? தமோ குணத்துல தமோ குணத்தில் உள்ளவங்க.
ஆக இப்போ 3 குணங்களின் அடிப்படையில் சுகமும் இருக்குங்கிறத நம்ம பார்க்கிறோம். முதல்ல என்ன பார்த்தோம்? குணங்களின் அடிப்படையில் புத்தி இருக்கு, குணங்களின் அடிப்படையில் மன உறுதி இருக்கு, இப்போ குணங்களின் அடிப்படையில் மகிழ்ச்சியும் அடங்கி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். இப்ப பார்த்தோம். இப்ப நமக்கு என்ன சுகம் இருக்கு, எப்படிப்பட்ட மன உறுதி இருக்கு அப்படிங்கிறத நம்மளே நம்மள ஆராய்ச்சி பண்ணிக்கிறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்தது இருக்கு. சரி, சத்துவ குணத்துல இருக்கிறவங்க ஆஹ் எப்படி எப்படி அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு சுகத்தை அனுபவிக்கிறாங்கன்னா, பயிற்சி மூலமா தான். பயிற்சி பண்ணாதான். நம்ம காலையில 4 மணிக்கு எழுந்திரிக்கணும்னு அலாரம் வச்சு முதல்ல எழுந்திரிச்சாதான் ஆரத்தி பார்க்க போக முடியும், சாண்டிங் பண்ண முடியும் இல்லையா? அப்போ அது நமக்கு சுகம் மாதிரி இருக்காது. அப்புறம் அது ரொம்ப சுகத்தை அளிக்கும், சோகத்தை நீக்கும். நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை மனசுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் போயிடும். பிரச்சனைகள் இருந்தா தானே சோகம் இல்லையா, துக்கம், அதெல்லாம் போயிடும். ஆகையா இதுக்கு பயிற்சி வேணும். முதல்ல அலாரம் வச்சுதான் எழுந்திரிக்கணும். அப்புறம் தானா பிராக்டிஸ் ஆயிடும். பயிற்சி செஞ்சோம்னா பழக்கம் ஆயிட்டா அது தானாகவே நம்ம 3 மணி கூட எழுந்திரிச்சு சாண்டிங் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அது நமக்கு ரொம்ப சுகமாக இருக்கும். நம்முடைய மன அழுக்குகளை எல்லாம் நீக்கி நம்ம லேசா ஃபீல் பண்ணுவோம். ஆரம்பத்துல விஷத்த மாதிரி இருக்கிறது அப்புறம் அமிர்தம் மாதிரி இருக்கும். புத்தியினுடைய தூய்மையிலிருந்து எழுது. இது எதனால ஏற்படுதுன்னா, புத்தி தூய்மை அடைந்தா நமக்கு இந்த சுகம் கிடைக்குது. புத்தி எப்படி தூய்மை அடையும்? நம்ம இந்த பயிற்சியினால புத்தியை தூய்மையாக்கணும், மனக்கலங்கங்களை எல்லாம் போக்கணும். தன்னுணர்விற்கு ஒருவனை எழுப்புது. அவ உணர்வு பற்றிய உடலை பற்றிய உணர்விலிருந்து ஆத்ம உணர்வில் கிடைக்க அவனை செய்கிறது. அரைஸ் அவேக்குன்னு சொல்வாரு விவேகானந்தர். ஆக தன் உணர்வுக்கு ஒருவனை எழுப்புகிறது. பகவானும் சொல்வாரு, நீ எழுந்திருப்பா, போதும் போதும் இப்படி இருந்தது, இன்னும் அது இதுன்னு நினைச்சிட்டு இருக்காத, போர் செய்ய புறப்படுன்னு சொல்வாருல்ல, அதுதான் தன் உணர்விற்கு ஒருவனை எழுப்புது அப்படிங்கிறது பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ரஜோகுணத்துல இருக்கிறவங்களுக்கு சுகம் புலன் இன்பத்துலதான் அவங்களுக்கு சுகம். ஆரம்பத்துல அவங்களுக்கு அது சுகமா இருக்கும், அமிர்த மாதிரி இருக்கும், போக போக அது விஷமாயிடும். அடுத்து தமோ குணத்துல இருக்கிறவங்களுக்கு என்ன ஆகும்? தூக்கமும் மயக்கமும் தான் சுகம். தன்னுணர்வு பாதையே அவங்களுக்கு தெரியாது. அவங்க குருடர்களாக இருப்பாங்க, அறியாமையிலே இருப்பாங்க. ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் தூக்கம், மயக்கம், சோம்பல், மாயைக்கு உட்பட்டுதான் இருப்பாங்க. அதுதான் சுகம்னு நினைப்பாங்க. ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லைடு மாதாஜி. அடுத்தது 40வது வாசிங்க யாராவது. மடபடபடத்து. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. லக்ஷ்மி ஸ்ரீதரன் மாதாஜி. இனி மாதாஜி வாசிங்க. வாசிங்க பிரபுஜி. வாசிங்க. ந தத் அஸ்தி பிருதிவ்யாம் வா திவி தேவேஷு வா புனः சத்வம் பிரகிருதிஜைர் முக்தம் யத் எபிஹ் ஸ்யாத் த்ரிபிர் குணைஹி. இவ்வுலகிலோ உயர்லோகத்தில் உள்ள தேவர்களின் மத்தியிலோ ஜட இயற்கையிலிருந்து பிறந்த இந்த 3 குணங்களிலிருந்து விடுபட்டவர்கள் எவரும் இல்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பகவான் சொல்லிட்டாரு, இந்த 3 குணங்கள் இருக்கே, இந்த 3 குணங்கள் யாரால் ஏற்படுத்தப்பட்டது? பகவானால் தான் ஏற்படுத்தப்பட்டது இல்லையா? என்னென்ன குணம்? சத்வம், ரஜஸ், தமஸ். இந்த 3 குணங்களும் என்னால் ஏற்படுத்தப்பட்டதுன்னு சொல்றார் பகவான். ஆனா அந்த குணங்களுக்கு அப்பாற்பட்டவர் பகவான் இல்லையா? அதனால பகவான் என்ன சொல்றாரு, அது தேவர்களாக உயர்லோகத்துல இருந்தாலும் சரி, இந்த பூலோகத்துல உயிர்வாழிகளாக இருந்தாலும் சரி, இந்த ஜட இயற்கையில பிறந்த யாரும் இந்த 3 குணங்கள்ல இருந்து தப்பிக்கவே முடியாது அப்படின்றார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்த ஸ்லைடு பண்றது. அடுத்தது வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. லக்ஷ்மி ஸ்ரீதரன் மாதாஜி வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இல்ல லதா தச்சரன் மாதாஜி, நீங்க வாசிங்க மாதாஜி. லதா மாதாஜி. இல்ல இப்ப நீங்க சொன்னவங்க ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சமோ தமஸ்தப சௌசம் ஸ்வசாந்திர் அர்ஜவம் ஏவச ஞானம் விஞ்ஞானம் ஆஸ்தியக்யம் பிரம்ம கர்ம ஸ்வாபஜம். அமைதி, சுயக்கட்டுப்பாடு, தவம், தூய்மை, சகிப்புத்தன்மை, நேர்மை, அறிவு, பகுத்தறிவு, ஆத்திகம் ஆகிய இயற்கையான தன்மைகளில் பிராமணர்கள் செயல்படுகின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வெரி குட். சமோனா என்னன்னா அமைதி, சாந்தம்.
தமஸ்னா சுய கட்டுப்பாடு. தவம்னா தெரியும், தவம். சௌஷம்னா தூய்மை. சாந்திர்னா சகிப்புத்தன்மை. ஆர்ஜவம்னா நேர்மையா இருக்கிறது. ஞானம் நமக்கு தெரியும், அறிவுன்ட்டு. விஞ்ஞானம், ஞானத்துக்கும் விஞ்ஞானத்துக்கு என்ன வேறுபாடுகள் தெரியும். அறிவு பகுத்தறிவு, பகுத்தறிவு எது நல்லது கெட்டதுன்னு ஆராய்ந்து அறிவு. அடுத்து ஆஸ்திக்யம்னா ஆன்மீகம். இது எல்லாம் யாருக்கு உரிய தன்மைகள்? பிராமணர்கள் இந்த தன்மைகள்ல செயல்படுகிறார்கள். ஆக பிராமணர்களுடைய குணங்கள் கேட்டா இதெல்லாம் சொல்லணும். அமைதி, சுய கட்டுப்பாடு, தவம், தூய்மை, சகிப்புத்தன்மை, நேர்மை, அறிவு, பகுத்தறிவு, ஆன்மீகம். இது எல்லாம் இந்த தன்மைகள்ல இந்த பிராமணர்கள் செயல்படுறாங்க. ஏன் அவங்க அப்படி செயல்படணும்னு நினைக்கிறாங்க? சொல்லுங்க பாப்போம். பிராமணர்களுக்கு என்ன ஒரு கடமை? அவங்க படிச்சிருக்கோம். அவங்கதான் என்ன செய்வாங்க? வேதங்களை படிச்சு வேதங்களை எல்லாருக்கும் சொல்லி தருவாங்க இல்லையா? வேத உச்சாரணம் சொல்லி தருவாங்க. அவங்களதான் பெரும்பாலோர் ஆன்மீக குருவாகவோ இருப்பாங்க. ஆன்மீகத்தை எல்லா இடங்களையும் பரப்புவாங்க. அதனால அவங்களுக்கு இந்த தன்மைகள் தான் இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம். அடுத்தது சொல்லுங்க மாதாஜி, வாசிங்க. ஜெய் ஸ்ரீ மாதாஜி, வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 43 தானங்க மாதாஜி? ஆமா மாதாஜி, கவனிங்க எல்லாரும். அடுத்தடுத்து ரெடியா இருங்க. ஹரே கிருஷ்ணா. பிரணாம்ஸ் மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. சௌரியம் தேஜோ த்ருதிர்தாஸ்யம் தாஸ்யம் யுத்தேச்ச சாப்ய பலாயனம் தானம் ஈஸ்வர பாவஸ்ச சாத்திரம் கர்ம ஸ்வபாவஜம். சூரத்தனம், வலிமை, மன உறுதி, வளமை, போரில் தைரியம், கொடை, ஆளும் தன்மை ஆகியவை சத்திரியர்களின் சுபாவத்திலிருந்து பிறந்த செயல்கள். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. மாதாஜி, முதல்ல இப்போ பிராமணர்களுடைய இயல்புகள் பார்த்தோம். இப்போ சத்திரியர்கள். சத்திரியர்கள் யாரு? ஆளக்கூடியவங்க, போர் செய்யக்கூடியவங்க தான் சத்திரியர்கள். உடல் பலம், மனபலம் இருக்கணும் அவங்களுக்கு இல்லையா? ஆக சௌரியம்னா சூரத்தனம், நல்ல ஒரு வீரமா இருக்கணும். சூரத்தனம். தேஜன்னா வலிமை. திருதினா மன உறுதியா இருக்கணும். இப்ப பாருங்க, அங்க சண்டை நடக்குது, அங்க போர் வீரர்கள்லாம் பயந்துகிட்டு வீட்டுக்கு ஓடி வந்துட்டா அங்க எப்படி எதிரிகளை சமாளிக்க முடியும் இல்லையா? இப்ப நம்ம நாட்டு கூட ஆபத்து வரக்கூடிய நிலையில இருக்குன்னு சொல்றாங்க. அவ்வளவு பயங்கரமா வெளியில போரெல்லாம் நடந்துட்டு இருந்தத நீங்க பார்த்திருப்பீங்க. ஆக அந்த போர் வீரர்கள்லாம் எப்போ நமக்கு ஆபத்து வருமோன்ட்டு ரொம்ப தைரியமா அதை எதிர்கொண்டு இருப்பாங்க இல்லையா? அடுத்து ஆளக்கூடியவங்க எப்படி இருப்பாங்க? தாஷ்யம், வலிமையோடு இருப்பாங்க. தாஷ்யம்னா வலிமை. அடுத்து போர்ல அவங்க என்ன செய்வாங்க? அபலாயனம்னா புறங்காட்டக்கூடாது. நீங்க தமிழ்ல கூட படிச்சிருப்பீங்க, புறங்காட்டக்கூடாது. முதுகுல அந்த எதிரியினுடைய தாக்குதல் நடக்கக்கூடாது. அப்படி எதிரி கத்தியால குத்தோம்னா என்னுடைய மார்புல குத்தணும்னு நிற்பாங்க. அந்த காலத்திலேயே நம்ம புறநானூறு இதுல எல்லாம் படிச்சிருக்கோம் இல்லையா? ஆகையினால எதிரிக்கு பயந்து புறங்காட்டக்கூடாது. எதிரியை எதிர்த்து நிற்கணும். யாரு? சூரத்தனம் மிக்க போர் வீரர்கள். நம்ம அரசாட்சி செய்யக்கூடியவங்களும் அவ்வளவு தைரியமா இருக்கணும். தானம்னா கொடை கொடுக்கணும். தலைவனுக்காக அவங்க என்ன செய்யணும்? தங்களுடைய கடமையை ஒழுங்காக செய்யணும். அப்படிப்பட்ட சுபாவம் யார்கிட்ட இருக்கும்? சத்திரியர்களிடம் இருக்கும். அதாவது போர் வீரர்கள் ஆளும் தன்மையுடையவர்களோட இடையே சூரத்தனம், வலிமை, மன உறுதி, வலிமைன்னு செழிப்பு, தைரியம், கொடை, தானம் கொடுக்கிறது, ஆளக்கூடிய தன்மை, இது எல்லாம் சத்திரியர்களுடைய இயல்புகள். அடுத்து வைசியர்கள் யாரு? வைசியர்கள் விவசாயம், பசுக்களை பராமரிப்பு, தொழில் பண்றவங்க மாதாஜி. தொழில் பண்றவங்கன்னா விவசாயம் பண்றவங்க. பசுக்களை பராமரிப்பாங்க. அடுத்து விவசாயி உற்பத்தி செஞ்சு கொடுக்கக்கூடிய பொருளை வியாபாரம் பண்ணுவாங்க இல்லையா? அவங்க வியாபாரி கிட்ட இருந்துதான் நம்ம எல்லாம் வாங்குறோம் அந்த பொருள்களை.
அவங்க எல்லாம் வைசியர்கள். ஆக அடுத்தது சூத்திரர்கள் எப்படிப்பட்டவங்க? இந்த 3 பேருக்கும் உழைக்கக்கூடியவங்க, உழைப்பாளிகள். அதுதான் யாரு? சூத்திரர்கள். உழைப்பாளிகள்னா யாரு? இப்ப நம்மெல்லாம் எல்லா இடத்துலயும் போய் நம்ம வீடுகள்ல நம்ம என்ன பணி செய்யறோமோ அங்கே போய் நம்ம மாஸ்டர் சொல்றாப்புல உழைக்கதான் செய்யறோம். அங்க எல்லாரும் சூத்திரர்களா தான் இருக்கும். சூத்திரன்னா ரொம்ப தாழ்ந்தவங்க கிடையாது. இப்ப புரியுதா? ஏதோ தெரு கூட்டுறவங்க தான் சூத்திரர்கள்னு நினைக்க கூடாது நம்ம. எல்லா தொழிலாளர்களுமே யாரு? எல்லாருக்கும் தொண்டு செய்யறாங்க, அவங்கதான் சூத்திரர்கள். அவங்களுடைய சுவாபம் எப்படி இருக்கும்? அப்ப அவங்க இந்த வேலைகள் எல்லாம் செய்யணும். வைசியர்கள் விவசாயம், பசுக்களை பராமரிக்கணும், வியாபாரம் செய்வாங்க. வியாபாரம் செய்யறது நம்ம ஏற்கனவே பார்த்தோம், நேர்மையா செய்யணும், ரொம்ப கொள்ளை எடுக்க கூடாது. சூத்திரர்கள் எல்லாருக்கும் தொண்டு செய்யணும் அப்படின்னு பாக்குறோம். அடுத்த ஸ்லைடு பார்த்தாச்சு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. 44 அது படிக்கணும்ல மாதாஜி? அது சொல்லியாச்சு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஏற்கனவே நினைப்பாங்க இதுல பாருங்க, ஏன்னா நிறைய இருக்கு. அதனால அப்போ பிராமணர்களுடைய 9 குணங்கள் பார்த்தோம். நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. 9 குணங்கள் பார்த்தே சொல்லுங்க யாராவது ஒருத்தவங்க. ஹரே கிருஷ்ணா. பார்த்து சொல்லுங்க. அமைதி, சுய கட்டுப்பாடு, தவம், தூய்மை, சகிப்புத்தன்மை, நேர்மை, அறிவு, பகுத்தறிவு, ஆதிக்கம் மாதாஜி. ஆதிக்கம் இல்ல, ஆத்திகம். ஆத்திகம் மாதாஜி. ஆன்மீகம். அடுத்த ஸ்லைடு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அடுத்து யாராவது வாசிங்க. சத்திரியர்களுடைய தன்மை எப்படி இருக்கும்? உருத்தனம், வலிமை, மன உறுதி, வல்லமை, ஊரில் தைரியம், கொடைத்தன்மை, ஆளும் தன்மை. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது நம்ம படிச்சதுதான் திரும்ப திரும்ப காட்டுறாங்க. ஆக இவங்க சூத்திரர்களுள்ள குணத்தினுடைய ஆதிக்கம், தமோ குணத்தின் ஆதிக்கம் சூத்திரர்களுடைய குணங்கள் தான். அதாவது இந்த சூத்திரர்கள் தமோ குணம், ரஜோகுணம் ரெண்டினுடைய காம்பினேஷனா இருப்பாங்க. மோஸ்ட்லி தமோ குணம், அடுத்தபடியாக ரஜோகுணம் இருக்கும். ஏன்னா அவங்க தொழில் செய்யணும், அவங்க போய் வேலை பார்க்கணும் இல்லையா, அதுக்கு ரஜோகுணமும் வேணும், உழைப்பும் வேணும். அப்புறம் தொண்டு செய்யறாங்க அவங்க. அடுத்தது ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லைடு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி வாசிச்சு கொடுங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. இது இவர் பகவான் பக்தி செய்யறாரு. அடுத்தது காட்டுங்க. ஸ்வே ஸ்வே கர்மன் அபிரத சம்சித்தியம் வை சபதே நரக ஸ்வகர்ம நிரத சித்தியம் பதா பிந்ததி தச்சுனு. தனது குணத்திற்கு தகுந்த கடமைகளை பின்பற்றுவதால் ஒவ்வொரு மனிதனும் பக்குவமடைய முடியும். அதை எவ்வாறு செயலாற்றுவது என்பதை இன்னுமிருந்து கேட்பாயாக என்பதை தற்போது தற்போதுக்கு அப்புறம் ஸ்டாப் ஆயிடுச்சு. ஓகே ஓகே மாதாஜி வரவே இல்லை ஸ்லைடு. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீதேவி மாதாஜி. இருக்கு மாதாஜி, எனக்கு காமிக்குது மாதாஜி, ஸ்கிரீன் இருக்கு மாதாஜி. தற்போது என்னிடம் இருந்து கேட்பாயாக, அது மட்டும்தான், அவ்வளவுதான். சரி, இன்னும் கேட்பாயாக. தற்போதுதான் இருக்கு, அவ்வளவுதான் இருக்கு. ஓகே ஓகே மாதாஜி. அந்த 80 தற்போதுங்கிறது ஓவர்லாப் ஆயிடுச்சு பிரபுஜி. பரவாயில்ல. ஹரே கிருஷ்ணா. பரவாயில்ல. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது எனக்கு இங்க ஒழிஞ்சுக்கிடுச்சு. ஆக குணத்திற்கு தகுந்த கடமைகளை பின்பற்றுவதால் ஒவ்வொரு மனிதனும் பக்குவம் அடைய முடியும். அதை எப்படி செயலாற்றுறது, யாருகிட்டமிருந்து கேட்பது அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு இப்போ சொல்றேன் அப்படிங்கிறாரு பகவான். புரியுதா? அவங்கவுங்க குணங்களுக்கு ஏற்றபடிதான கடமையை செய்யறாங்க. அந்த கடமையை செஞ்சு எப்படி பக்குவம் அடைய முடியுங்கிறத, எப்படி செயலாற்ற முடியுங்கிறத நான் உனக்கு சொல்றேன் பகவான் சொல்றாரு. அடுத்து 46 ரவி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வாசிச்சு கொடுங்க மாதாஜி. தெளிவா இருக்கு, வாசிங்க. எல்லாரும் வாசிக்கணும் இன்னைக்கு மாதாஜி. எல்லாருக்கும் சான்ஸ் கொடுங்க. கண்டிப்பா மாதாஜி, எல்லாருமே படிக்கிறாங்க டெய்லி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பூதானம் லக்ஷ்மி. படிங்க மாதாஜி, படிங்க. ஹரே கிருஷ்ணா. பிரவர்த்தி பூதானம்
ஏன சர்வம் ஜதம் இதம் ததம் இதம் ததம் சர்வ கர்மனா கர்மனாத்தம் அவ்யச்சரிய சித்திம் விந்ததி மாணவக. கண்ணு தெரிய தெரியல ஒண்ணு. யாரிடம் எல்லா உயிர் வயிறுகளும் தோன்றினாரோ, எல்லா இடங்களிலும் பரவியுள்ளரோ, அந்த இறைவனை தனது சொந்த கடமையை செய்தால் வழிபட்டு மனிதன் பக்குவத்தை அடைய முடியும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. ஆக மனிதன் எப்படி பக்குவம் அடைய முடியும் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே 15ஆம் அத்தியாயத்திலேயே விவரமா படிச்சிருக்கோம் இல்லையா? இப்போ பகவான் என்ன சொல்றாருன்னா, ஒருத்தன் யார்கிட்ட இருந்து எல்லா உயிர் வாழ்களும் வந்ததோ, யார்கிட்ட இருந்து? பகவான் கிட்ட இருந்துதான் எல்லா உயிர் வாழ்களும் பகவானுடைய பின்ன பகுதிகளாக இந்த உலகிற்கு வந்தது இல்லையா? அப்போ அந்த பகவான் ஒண்ணு நம்ம பார்த்துட்டோம். யார் எல்லா இடங்களிலும் பரவியுள்ளாரோ, பகவான் தான் பரமாத்மாவாக எல்லா இடங்கள்லயும் பரவி இருக்காரு, நம்முடைய இதயத்திலும் இருக்கிறார். அந்த இறைவனை தன் சொந்த கடமையை செய்வதால், நல்லா கவனிச்சுக்கோங்க, அந்த பரமபுருஷ பகவானை நம்ம கடமையை செஞ்சு என்ன செய்யணும்? வழிபடணும். எப்படி வழிபடுறது? கடமையை செஞ்சு நம்ம கடமையை செய்யறப்போ, பகவானே நீ எனக்கு கொடுத்த கடமையை உனக்காக செய்யறேன் அப்படின்னு பகவான் உணர்வோடு செய்யணும். அப்படி செஞ்சாதான் நம்ம பக்குவத்தை அடைய முடியும். அர்ஜுனன் அதுதானே சொன்னாரு, நீ போரிடுப்பா, நீ சத்திரியன், நீ என்னை நினைத்து போரிடு. போரிட்டா அதுல வரக்கூடிய லாப நஷ்டத்தை பற்றி நினைக்காம என்ன பகவானை நினைச்சுட்டு போரிடுன்னு சொன்னாரு. அது மாதிரி நம்முடைய சொந்த கடமை என்ன, ஏன் சொந்த கடமைன்னு சொல்றாங்கன்னா, அவங்க குணங்களுக்கு ஏற்றபடி நம்முடைய கடமை அமையுது இல்லையா? நம்முடைய தொழில் வெவ்வேறு விதமாக இருக்கு இல்லையா? ஆக அதை கடவுள் பகவான் உணர்வோடு நம்ம செயலாற்றா நம்ம பகவான் அந்த பக்குவத்தை அடையலாம். பக்குவத்தை அடையலாம்னா என்ன செய்யலாம்? பகவானை பக்தி பண்ணலாம், பக்தி தொண்டு செய்யலாம், கிராஜுவலா பகவானை அடைய முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்தது என்ன சொல்றாங்கன்னா, அதேதான் தெரிஞ்சு சொல்றாங்க. கடமைகளை பின்பற்றுவதன் முக்கியத்துவம் என்ன? பக்குவம் அடையிறதுக்காக எல்லாரும் அவங்கவுங்க கடமையை பின்பற்றுங்க. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், நம்ம சுய தர்மத்தை தான், நம்மளுடைய கடமையை தான் பின்பற்றணும், அதைத்தான் செய்யணும். அதுல தப்பு நடந்தா கூட பரவாயில்லைன்னு சொல்றாரு. ஆனா அடுத்தவங்க கடமை, அதுக்காக நம்ம கடமையை விட்டுட்டு அந்த அவன் செய்யறது நல்லா இருக்குன்னு அடுத்தவங்களுடைய கடமையை நம்ம செஞ்சா அதுல வெற்றி அடைஞ்சாலும் அதனால ஒரு பிரயோஜனமும் இல்லை, நம்ம பக்குவமும் அடைய முடியாது. ஆக அவங்களுடைய சுதர்மத்தை பின்பற்றுவதால் தான் அவர்கள் பக்குவம் அடைய முடியும். ஆகையினால தகுந்த கடமைகளை பின்பற்றுவதால் எவனோ பகவானே என் கடமைகளின் மூலமாக என்னிடம் அடைவீராக. அப்போ நான் என் கடமையை செய்யறேன், பகவானே உன்னை நினைத்து கொண்டு இந்த கடமையை நீ எனக்கு கொடுத்த வேலையாக நினைச்சு நான் செய்யறேன். நான் உன்னை என் கடமையை சரிவர செய்வதன் மூலமாக நான் உன்னை அடைய வேண்டும் அப்படின்னு அந்த பக்தி உணர்வோடு செஞ்சா அதே பக்தி தான். நம்ம செய்யக்கூடிய கடமையும் பக்தி தொண்டுதான் அப்படிங்கிறத நம்ம உணரணும். அடுத்து முழுமுதற் கடவுளை வழிபடணும். இது இந்த பக்குவம் நமக்கு வந்துவிடும். எல்லாமல்ல முழு முதல் கடவுள் பகவான் கிருஷ்ணரை வழிபடுவோம். அவர்தான் பரமாத்மாவாக எல்லாருடைய இதயத்திலும் இருக்கிறார், எல்லா இடங்களிலும் பரவி இருக்கிறார், எல்லாவற்றிற்கும் மூலமாக இருக்கிறார். எல்லாம்னா ஜட சக்தி, நடுத்தர சக்தியாக ஜீவராசிகள், அடுத்த அந்தரங்க சக்தியாக ஆன்மீக சக்தி, எல்லாவற்றுக்கும் எல்லா 3 விதமான சக்திகளுக்கு மூலமானவர் யாரு? பகவான் கிருஷ்ணர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்தது இவங்கெல்லாம் என்ன செய்யறாங்க? ஹரே கிருஷ்ணா. உங்கள் கடமைகளை அவருக்கு சேவை செய்வதற்காக செய்யுங்கள். புலன்களின் இறைவனான ரிஷிகேஸ்வரின் சேவையில் புலன்களை ஈடுபடுத்துங்கள் அப்படின்னு சொல்றாரு பிரபுபாதா. அப்ப நம்ம செய்யக்கூடிய கடமை பகவானுக்கு செய்யும் சேவை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நம்ம செய்யணும் பகவான் உணர்வுல. ஏன்னா நம்ம கடமையை செய்யறப்ப நம்முடைய புலன்களை எல்லாம் ஈடுபடுத்துறோம் இல்லையா?
நம்ம என்ன வேலை செஞ்சாலும் புலன்கள் இல்லாம வேலை செய்ய முடியாது. பகவான் தான் இந்த புலன்களை கொடுத்தாரு. அவர் தான் ரிஷிகேஷர், புலன்களை கட்டுப்படுத்துபவர் இல்லையா? கொடுத்தவரும் அவர் தான், கட்டுப்படுத்துவரும் அவர் தான். அதனால பகவானுடைய சேவையில நம்முடைய புலன்களை பயன்படுத்தணும். எப்படி பயன்படுத்துறது? பகவானுக்கு அபிஷேகம் செய்து பகவானுடைய கோயில் இடங்களை சுத்தம் செய்யறதுக்கு, பகவானுடைய கீர்த்தனைகளை பாடுவதில், அவனுடைய புகழையும் செயல்களை பற்றி கேட்பது, சிரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், அர்ச்சனம், அர்ச்சனம், வந்தனம், அடுத்து என்ன பார்ப்போம்? சாக்கியம், அவரோடு தொடர்பு கொள்றது, தோழனாக, தாசியம், சேவகனாக, ஆத்ம சமர்ப்பணம். அப்படி ஏதாவது ஒரு உறவின் மூலமாக நம்ம பக்தியை காட்டணும் பகவானுக்கு. இவங்க எல்லாம் பகவானுக்கு அபிஷேகம் செய்வாங்க. நீங்க பார்த்திருப்பீங்க, அந்த நம்ம சைத்தன்யனுடைய தோற்றங்கள்ல நம்ம கோயில்ல இந்த அபிஷேகம் எல்லாம் பண்ணாங்க. அடுத்தது பார்ப்பது. அடுத்த ஸ்லோகம் மதன மாதாஜி வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்ரேயான் சிவதர்மோ விகுணஹ பரதர்மாத் சிவனுஷ்டி தாத் சிவபாவ நியதம் கர்ம குருவன் நாப்னோதி கில்பிஷம். மற்றவரது கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட முறையாக செய்யாவிட்டாலும் தனது சொந்த கடமையில் ஈடுபட்டிருப்பதே சிறந்தது. ஒருவனது இயற்கைக்கு ஏற்ப விதிக்கப்பட்டுள்ள கடமைகள் பாவ விளைவுகளால் என்றும் பாதிக்கப்படுவதில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பாருங்க, அதாவது நம்ம ஏற்கனவே சொன்னதுதான், மற்றவர்களுடைய கடமையை ஏற்று நம்ம அது என்னதான் பக்குவமாக செஞ்சு முறையா செஞ்சு நம்ம முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிறத விட முறையா நம்முடைய கடமையை செய்யணும். சொந்த கடமையில் ஈடுபட்டு இருப்பதா சிறந்தது. அதுதான் அவனுடைய இயற்கை குணத்திற்கு ஏற்றபடி விதிக்கப்பட்ட கடமை. அப்படி தனது சொந்த கடமையை செய்வதால் அவனுக்கு எந்த பாவ விளைவோ வராது. ஏன்னா அது பகவான் கொடுத்த கடமை, அவன் குணத்துக்கு ஏற்றபடி. ஆகையினால அதனால அவன் எந்த வகையிலையும் பாதிக்கப்படுவது இல்லை. இப்ப இங்க படம் இருக்கு, இந்த படம், இந்த மரம் இருக்கு, இதுல யாரு உடைய சுபாவம் மரத்தின் மேல ஏறுறது? இங்க இருக்கிற படங்கள்லாம் சொல்லுங்க பாப்போம். யாரு மேல ஏறுறது? ஆமா, அதனுடைய குணம் இல்லையா? அதனால முடிஞ்சது அதுதான். இப்ப யானையால ஏற முடியுமா? இந்த நாயால ஏற முடியுமா? இல்லையா? அதனால அவங்க சொந்த கடமையில ஈடுபட்டுக்கணும், சொந்த வேலையில ஈடுபட்டுக்கணும், அதுதான் சிறந்தது அப்படின்னு சொல்லணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்த ஸ்லோகம். அடுத்தது இதுல என்ன கொடுத்திருக்குன்னா, தனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளில் விடாமல் ஈடுபட்டு இருத்தல், மற்றவரது கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட முறையாக செய்யாவிட்டாலும் தனது சொந்த கடமையில் ஈடுபட்டு இருப்பது சிறந்தது. அதனுடைய பலன் பாவ விளைவுகளால் என்றும் பாதிக்கப்படுவது இல்லை. அதை ஏற்கனவே நம்ம பார்த்ததுதான். மற்றவர்கள் கடமையை பக்குவமாக செய்யறதை விட நம்ம கடமையை செய்யணும். அப்படி செஞ்சாதான் பாவ விளைவுகள் நம்மளை அண்டாது. பரமபுருஷனுடைய தொண்டனாக செயல்பட்டால் எந்த செயலும் இழிவானதில்லை. நீ என்ன காரியத்தை செஞ்சாலும் சரி, வியாபாரியா இருந்தாலும் சரி, விவசாயியா இருந்தாலும் சரி, இல்ல பூ விற்கிறவனா இருந்தாலும் சரி, இல்ல வீடு தெரு கூட்டுறவனா இருந்தாலும், தொழிலாளியா இருந்தாலும் சரி, என்ன காரியம் இல்லை, கோயில்ல போய் கோயிலை சுத்தம் பண்றவனாகவோ, இல்ல கோயில இருக்கக்கூடிய பிரசாதங்களை சமைக்கக்கூடிய சமையலாளாக இருந்தாலோ, அது எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அது பகவானுக்காக நான் செய்யறேன் அப்படின்னு நம்ம செஞ்சா அந்த காரியம் இழிவானது அல்ல. அதனால நமக்கு நன்மைதான் அப்படின்னு சொல்லுது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுனனை போலவே பரமபுருஷ பகவானின் பரம காரணங்களுக்கு சேவை செய்வதற்கு மட்டுமே செயல்பட முடிவெடுங்கள். அர்ஜுனன் என்ன செஞ்சாரு? அர்ஜுனன் பல கேள்விகள் கேட்டாரு இல்லையா, போர்ல இருந்து தப்பிக்கணும்ட்டு. உடனே 2வது அத்தியாயத்திலேயே அவரை திட்ட ஆரம்பிச்சுட்டாரு, கஷ்பலம் இல்லையா? அப்படியெல்லாம் திட்டி, நீ என்ன இப்படி இருக்க, நீ யார கொள்றேன்னு நினைக்கிற? அவங்க உடம்புதான் போகுது, அவங்க ஆத்மாவுக்கு அழிவு இல்லை.
நீ உன்னுடைய கடமை என்ன? நீ சத்திரியன், நீ ஓடி ஒளியோன்னு நினைக்கிற. எல்லாரும் உன்னைய வந்து என்ன செய்வாங்க? கேலி பண்ணுவாங்க, இகழ்வாங்க. இதெல்லாம் உனக்கு தேவையா? உன் கடமையை செய்ப்பா, என்ன நினைச்சுக்கிட்டு செய் அப்படின்னு கடைசி வரைக்கும் அவருக்கு கர்ம யோகத்திலயும் சொல்லுவாரு, பக்தி யோகத்துல சொல்லுவாரு, அடுத்து ஞான யோகத்திலயும் சொல்லுவாரு. இப்படி பாருங்க, நாளைக்கு நிறைய படிப்போம். அர்ஜுனனை வந்து கடைசியிலேயே ஒரு திட்டிட்டு தான் கடைசியில வந்து அவருக்கு ஒரு முடிவான ஒரு அவர் இலக்கு என்ன, அவர் என்ன செய்யணுங்கிறத அவர் சொல்வார். ஏன்னா அர்ஜுனன் வந்து நண்பன், பக்தன், கடைசியில அவருடைய சீடனும் கூட. ஆக பகவானுக்காக சேவை செய்வதற்காக மட்டும்தான் அர்ஜுனன் வந்து தன்னுடைய முடிவை மாற்றிக்கொண்டார். முதல்ல போர் செய்ய தயங்கினாலும் கடைசியில என்ன முடிவெடுத்தாரு? போர் செய்யணும், அதர்மத்தை ஒழிக்கணும் அப்படிங்கிற முடிவை எடுத்தாரு. ஆக நாமும் என்ன செய்யணும்? பகவானுக்கு சேவை சேவை செய்யணும், ஏதாவது ஒரு வகையில சேவை செய்ய வேண்டும் என்ற ஒரு முடிவை எடுக்க வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்த ஸ்லோக வாசகம் மாதாஜி. சுஜாதா மாதாஜி வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுவும் சேவைதான் மாதாஜி, இதுவுமே சேவைதான், பக்தி தொண்டுதான் மாதாஜி. நீங்க வாசிக்கிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சகஜம் கர்ம கௌந்தேய சுதோஷம் அபிநத்ய சேத் சர்வாரம்பாஹி தோஷேன தூமேனாக்னிர் இலாபுதாக. நெருப்பு புகையால் சூழப்பட்டிருப்பதை போல் ஒவ்வொரு முயற்சியும் ஏதேனும் ஒரு தோஷத்தால் சூழப்பட்டுள்ளது. எனவே குந்தியின் மகனே, முழுவதும் தோஷம் நிறைந்ததாக இருந்தாலும் தனது இயற்கையிலிருந்து தோன்றிய தொழிலை ஒருவன் துறக்கக்கூடாது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. ஆக இந்த வாழ்க்கையே வந்து நம்ம செய்யக்கூடிய செயல்கள்லாம் வந்து ஏதோ ஒரு வகையில தோஷம் நிறைந்ததாக இருக்குன்னா என்ன அர்த்தம்? இந்த இயற்கை குணங்களால் கலங்கப்பட்டிருக்கும், தெரியுதா? ஆக அது பிராமணனாக இருந்தாலும் சரி, அவன் வந்து இந்த யாகம் செய்யறப்போ மிருகங்களை பலியிட வேண்டியது இருக்கும், சில காரியங்கள்லாம் அவன் செய்ய வேண்டியது இருக்கும். இந்த சத்திரியன் வந்து போர்க்களத்துல மற்றவங்களை கொல்ல வேண்டியது இருக்கும் இல்லையா? இதெல்லாம் வந்து தோஷம் நிறைந்த செயல்களாக இருந்தாலும் கூட அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? அதனுடைய நோக்கத்தை புரிஞ்சுக்கிறோம். மிருகங்களை வந்து ஏன் பலியிடலாம் அப்படின்ட்டு வேதங்கள்ல சொல்லியிருக்குன்னா, இந்த மிருகங்கள் வந்து அதாவது ரொம்ப வயதான அப்படி இருக்கக்கூடிய ஒரு மிருகங்களை வந்து பலியிடுவதால் அதற்கு வந்து நல்ல ஒரு ஜென்மம், அடுத்த மனித ஜென்மம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மிருகங்களை பலியிட்டுட்டு நம்ம சாப்பிடுறதுனால இல்ல, அந்த காலத்துல அப்படி செய்ய மாட்டாங்க. அப்புறம் வந்து இது மாதிரி சாப்பிட்டு கசாப்பு கடைகள்லாம் நிறைய வந்ததுனாலதான் புத்தர் வந்து அகிம்சையை போதிட்டார் அப்படிங்கறதெல்லாம் படிப்பீங்க இந்த பாகவதத்துல. ஆக இது எதை மாதிரி சொல்றாங்கன்னா, நெருப்பு புகையால் சூழப்பட்டு இருப்பது போல. புகை இருக்குன்ட்டு நெருப்பை நம்ம விட்டுற முடியுமா? நெருப்புனாலதான் நம்ம வந்து சமைக்க முடியும், நம்ம குளிர் காய முடியும், நமக்கு வெளிச்சம் கிடைக்கும் இல்லையா? புகையை போகட்டும் அப்படின்னு நம்ம காத்திருக்கணும். அது மாதிரி நம்ம செய்யக்கூடிய முயற்சியில வந்து ஏதாவது வந்து குறைபாடு இருக்கலாம். அதை வந்து அது நீங்கட்டும், அது தோஷம்னா என்ன? குறைகள் இருந்தான்னு சொல்லுவார். அதனால சூழப்பட்டிருக்குன்னு அந்த முயற்சியை விட்டுறக்கூடாது. அதை வந்து கடைசி வரைக்கும் நம்ம வந்து அதுல முழுவதுமாக ஈடுபட்டு நமக்கு இயற்கையில என்ன தொழில் இருக்கோ அந்த தொழிலை துறக்க கூடாது. அப்படின்னு என்ன அர்த்தம்? நம்ம செய்யக்கூடிய நம்ம விவசாயமே செய்யறோம்னு வச்சுக்கோங்க. விவசாயத்துல வெயில்ல நிக்கணும், நாள் முழுசு உழைக்கணும் இல்லையா? களை எடுக்கணும், அதையெல்லாம் பண்படுத்தணும். அவ்வளவு வேலை பண்ணாதான் நமக்கு பயிர் நல்ல செழிப்பா வளர்ந்து தானியங்களை கொடுக்கும் இல்லையா? அங்க வெயில இருக்கணுமே அப்படிங்கிறதுக்காக விவசாய நிலத்தை விட்டுட்டு போய் வேற என்ன காரியம் செய்ய முடியுமா? வியாபாரம் தான் செய்ய முடியும். போர்க்களத்துல வீரர்கள் வந்து போர் தான் புரிய முடியும். அவன் பயந்துகிட்டு வீட்டுக்கு வர முடியுமா? தோஷம் என்னை கொன்றுவான் அப்படின்னு பயந்துட்டு வர முடியுமா? ஆகையினால அவங்களுக்கு இயற்கையில ஏற்பட்ட அந்த தொழிலை யாருமே ஒரு நாளும் துறக்க கூடாது. அதுல எவ்வளவு சிரமங்கள், தோஷம், கஷ்டங்கள் இருந்தாலும் கூட முயற்சி பண்ணி அந்த தொழிலை செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது ஹரே கிருஷ்ணா. எந்த வர்ணத்தவராக இருந்தாலும் ஒருவர் தன் செயல்களின் பலன்களை பரமகிருஷ்ண பகவானின் பக்தி தொண்டில் இணைப்பதன் மூலமாக பக்குவம் அடைய முடியும். ஆக நீ எந்த தொழிலும் செய்ய,
அது செய்யறப்போ பகவான் உணர்வோடு செஞ்சா அப்ப என்ன செய்யும்? அதனுடைய பலாபலன்களை பகவானே எடுத்துக்கிறாரு. அந்த பலன்கள் எல்லாம் பகவானே உனக்கு அர்ப்பணம், எனக்கு இந்த கடமை கொடுத்துருக்கேன், நான் செய்யறேன் அப்படின்னு நம்ம செஞ்சோம்னா நம்ம அந்த பக்தியில முன்னேறலாம் அப்படின்னு சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா. ஆக தூய பக்தி தொண்டு செய்யறதுனால நமக்கு என்ன நன்மை, பகவானை எப்படி அடையலாம் அப்படிங்கிறத 54 இருந்து 55 வரைக்கும் நம்ம பார்க்க போறோம். அடுத்து பிரம்ம நிலையை எப்படி அடையிறதுட்டு 50 to 53. அடுத்து ஞானத்தின் மூலம் கர்ம விளைவுகள்ல இருந்து எப்படி விடுபடலாம்ட்டு 49. இந்த பாருங்க, இதுல 49 வந்து ஞானம். முதல்ல வந்து நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம், பகவானை முழு முதற் கடவுளை 3 நிலைகள்ல உணரலாம். ஞானத்தின் மூலமாக பிரம்மனை போய் அடைவாங்க ஞானிகள், பிரம்ம நிலையை அடைவாங்க. ஓகேயா? இங்க யோகிகள் தியானத்தின் மூலமாக நமது இதயத்தில் இருக்கக்கூடிய பரமாத்மா உணர்வில் அவங்க ஈடுபடுவாங்க. பக்தர்கள் தான் இங்கே போவாங்க, தூய பக்தி தொண்டு செஞ்சு பகவான் கிருஷ்ணரை அடைய முடியும், அவரை சென்று அடைய முடியும். ஆக இதெல்லாம் ஸ்டெப்ஸ், படிகள். அதாவது ஞான யோகம், அடுத்தது தியான யோகம், அடுத்து பக்தி யோகம் அப்படின்னு வருவாங்க. 49வது படிக்க மாட்டாச்சு. ஹரே கிருஷ்ணா. உமாபதி சிவா பிரபுஜி வாசிச்சு கொடுங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. புத்தி சர்வத்ர விதாத்மா விகதஸ்பிருபஹ நைஸ்கர்மா யாசிதம் பரமாம் சத்யயானோ நதிகச்சதி. சுய கட்டுப்பாட்டுடைய பட்டற்ற மற்றும் எல்லா பௌதிக சுகத்தையும் புறக்கணிக்கக்கூடிய ஒருவன் துறவை பயிற்சி செய்வதால் கர்ம விளைவுகளிலிருந்து விடுதலை என்னும் மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைகிறான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. ஆக ஒருத்தர் வந்து அதாவது துறவை பயிற்சி செய்யணும். எப்படி பயிற்சி செய்யலாம்? துறவை அடையணும்னா, துறவுங்கிறது என்னது? சன்னியாசி நிலை. சன்னியாசி என்ன செய்யணும்? ஆசையை துறக்கணும், பற்றை துறக்கணும் இல்லையா? சுய கட்டுப்பாடு உடையவராக இருக்கணும். இந்த 3 காரியங்கள் இருக்கணும் முக்கியமா. சுய கட்டுப்பாடு வேணும், மனம் புத்தி அகங்காரம் எல்லாத்தையும் அடக்கணும். அடுத்து பௌதிகத்துல பற்றே இருக்கக்கூடாது, குடும்பம் அம்மா அப்பா அப்படிங்கிற பற்று இருக்கக்கூடாது. எல்லா பௌதிக சுகத்தையும் விட்டுறணும், எந்த லாபத்தையும் எதிர்பார்க்க கூடாது. அதுல அது ஈஸியா வராது எல்லாருக்கும், அதை பயிற்சி செய்யணும். அப்படி அந்த துறவை பயிற்சி செய்யறதுனாலதான் என்ன செய்ய முடியும்? செயல்களின் விளைவுகள்ல இருந்து அந்த துறவி அல்லது சன்னியாசி விடுதலை பெற முடியும். ஒரு துறவி வந்து பக்குவம் அடையணும்னா என்ன ஆகும்? முதல் இதுல பகவான் சொன்னாரு, சன்னியாசி வந்து பௌதிக ஆசையை அடிப்படையாக கொண்ட செயல்களை துறக்கணும்னு சொன்னாரு. இப்போ என்ன சொல்றாருன்னா, அத்தகைய துறவி அல்லது சன்னியாசி பக்குவம் அடையணும்னா இந்த 3 காரியங்கள் முக்கியம். சுய கட்டுப்பாடு வேணும், பற்றற்ற வாழ்க்கை வேணும், எல்லா பௌதிக சுகத்தையும் புறக்கணித்து விட வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு துறவிதான் என்ன செய்ய முடியும்? மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைய முடியும், தன்னை உணர முடியும், பகவானை உணர முடியும். ஆக எப்பவுமே அவன் வந்து கிருஷ்ண உணர்வுலதான் இருப்பான் அத்தகைய துறவி அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து 50வது, அடுத்து துறவின் பக்குவ நிலை அதேதான் போட்டிருக்கு. இல்ல புத்தி பௌதிக விஷயங்களில் பற்றிலிருந்து விலகி இருத்தலுக்கு என்ன போட்டிருக்குன்னா, அசக்த புத்தி சர்வத்திர அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் என்னன்னா, புத்தி பௌதிக விஷயங்களில் பற்றுதலிலிருந்து விலகி இருத்தல். ஜிதாத்மான என்ன? மனம் வந்து கட்டுப்பாட்டுக்குள். அடுத்து அது என்ன விகத ஸ்புருக அப்படின்னா, பௌதிக ஆசைகள் இல்லாத எல்லா செயல்களையும் துறத்தல், அதனுடைய பலன்களை, செயல்களின் பலன்களை துறத்தல். அப்போ இந்த கர்ம விளைவுகளிலிருந்து விடுதலை அடையறதுதான் உயர்ந்த பக்குவ நிலை. துறவிக்கு வந்து கர்ம விளைவுகள்ல இருந்து விடுதலை தான். ஏன்னா அவன் வந்து இந்த சுய கட்டுப்பாடு பற்றற்று இருக்கா, பௌதிக சுகத்தை எல்லாம் புறக்கணிச்சுதான். ஆகவே அவன் உயர்ந்த பக்குவ நிலையை அடைந்தவன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஆக ஒருவன் தன்னை நான் எப்போதும் பரமபுருஷரின் அம்சம், அதனால் எனக்கு செயலின் பலன்களை சுகிக்க எவ்வித உரிமையும் இல்லை என்று நினைக்க வேண்டும்.
இதுவே உண்மையான குரு. நான் எவ்வளவு பரமபுருஷனுடைய அம்சம். நானு பகவான் கிட்ட இருந்து வந்தவன். நான் செய்யக்கூடிய செயலின் பலன்கள் எல்லாம் பகவானுக்கு தான் உரியது. எனக்கு எந்த உரிமையும் அதை அனுபவிக்க உரிமை கிடையாது அப்படின்னு நம்ம எப்பவுமே நினைச்சுக்கிட்டு நம்முடைய செயல்களை செய்யணும் அப்படின்னு சொல்றோம். ஹரே கிருஷ்ணன். அடுத்தது 50 to 53 மண்டபம் வாசிக்கிறீங்களா அல்லது பொருள் ஹரே கூறும்? கிருஷ்ண மாதாஜி. நான் 50 ஸ்லோகம் வாசிக்கிறேன். வாசி. சித்திம் பிராப்தோ யத பிரம்மா ததாப்தினோ நிபோத மே சமாசேனைவ கௌந்தேய நிஷ்ட ஞானஸ்ய ய பரா. துந்தியின் மகனே, இந்த பக்குவத்தை அடைந்தவன் பிரம்மன் எனப்படும் ஞானத்தின் மிக உயர்ந்த நிலையினை திவ்யமான பக்குவ நிலையினை எவ்வாறு அடைய முடியும் என்பதை நான் தற்போது சுருக்கமாக கூறுகிறேன். இதனை என்னிடமிருந்து கேட்பாயாக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. அதாவது இந்த பக்குவத்தை அடைந்தவன் யாரு? அந்த பயிற்சி பெற்ற துறவி இல்லையா? அவன் பிரம்மன் எனப்படும் ஞானத்தின் மிக உயர்ந்த நிலையினை, திவ்யமான பக்குவ நிலையினை எவ்வாறு அடைய முடியும்? அந்த ஞானி எப்படி பிரம்மனை உணர முடியும்? அதுதான் ரொம்ப பக்குவமான நிலை. அது எப்படி பிரம்மனை அவன் உணர முடியுங்கிறத நான் சுருக்கமா சொல்றேன், நீ கேளுப்பா அப்படின்ட்டு 3 ஸ்லோகங்களை சொல்றாரு. புத்தையா விசுத்தையா யுக்தோ திருத்தியாத்மானம் நியமியச்ச சவதாதி விஷயாம்ச தியக்த்வா ராகத்வேஷ வியூதஸ்யச்ச விவிக்த சேவி லக்வாசி யதவாக்காய மானசக தியான யோக பரோ நித்யம் வைராகியம் சவுபாஷிதக. அகங்காரம், பலம், தர்மம், காமம், குரோதம், பரிகிரகம் விமுட்சிய நிர்மம சாந்தோ பிரம்ம பூயாய கல்பது. எப்படி பிரம்ம பூயாயத்தை அடையறாரு அப்படிங்கிறத அழகா சொல்றாங்க. வாசிங்க மீனிங். ஹரே கிருஷ்ணா. கொஞ்சம் வேகமா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மீனிங் வாசிங்க மாதாஜி. தனது புத்தியினால் தூய்மை அடைந்து உறுதியுடன் மனதை கட்டுப்படுத்தி புலனுணர்ச்சி பொருள்களை துறந்து விருப்பு வெறுப்பிலிருந்து விடுபட்டு தன்னிடமிருந்து வாழ்ந்து குறைவாக உண்டு உடல் மனம் மற்றும் பேச்சினை கட்டுப்படுத்தி எப்பொழுதும் தியானத்தில் ஆழ்ந்து பற்றுதலின்றி அகங்காரம், பொய்யான வலிமை, பொய்யான பெருமை, காமம், கோபம் மற்றும் ஜட பொருள்களை ஏற்பதிலிருந்து விடுபட்டு உண்மை உணர்வின்றி அமைதியாக இருக்கும் மனிதன் தன்னுணர்வின் நிலையை நிச்சயமாக உயர்த்தப்படுகின்றான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இதுல எப்படி தன்னுணர்வு நிலை பிரம்ம நிலையை உணர முடியும்? பிரம்ம பூயாய கல்பதேன்னு இருக்கு. எப்படி அந்த பிரம்ம நிலையை அடைவதற்கான ஒரு தகுதி அவருக்கு எப்படி கிடைக்கும்னா, முதல்ல புத்தியை தூய்மைப்படுத்தணும். மனக்கலங்கள்லாம் போறாப்புல இருக்கணும், உறுதியா இருக்கணும், மனசையும் புலன்களையும் கட்டுப்படுத்தணும், புலன் உகர்ச்சி பொருட்களை துறக்கணும். இந்த புலன் உகர்ச்சி நம்ம ஏற்கனவே சினிமா, இந்த சீரியல் இதெல்லாம் பார்த்திருப்போம், தேவையில்லாத விஷயங்களை கேட்டிருப்போம். அதையெல்லாம் என்ன செஞ்சிடணும்? விட்டுறணும். புரியுதா? நமக்கு ஆன்மீக முன்னேற்றத்துக்கு என்ன வேணுமோ அதை மட்டும்தான் நம்ம கேட்கணும், பார்க்கணும், சொல்லணும். ஓகேயா? அடுத்து விருப்பு வெறுப்பு இருக்கக்கூடாது. தனி இடத்துல நம்ம ஏற்கனவே படிச்சதா தனியா இருந்து பகவானை நினைக்கணும். சாப்பாடு அதிகமாகவும் சாப்பிடக்கூடாது, குறைவாகவும் சாப்பிடக்கூடாது, மீடியமா இருக்கணும். அடுத்து உடல் மனம் பேச்சு இதெல்லாம் கட்டுப்படுத்தணும். தியானத்துல எப்பவும் ஆழ்ந்து எந்த இதுலயும் ஒரு பற்றுதல் இல்லாம, நான் தான் எல்லாத்துக்கும் ராஜா அப்படிங்கிற ஒரு அகங்காரம் இல்லாம, எனக்கு அவ்வளவு வலிமை இருக்கு, அவ்வளவு செல்வம் இருக்கு அப்படின்னு பெருமை பேசாம, பொய்யான பெருமை, அதெல்லாம் பொய்யான அகங்காரம். இந்த அகங்காரம் எல்லாம் பொய்யான அகங்காரம். அடுத்து பேராசை, கோபம், அப்புறம் யாரும் சும்மா ஏதாவது ஃப்ரீயா கொடுக்குறாங்கன்னா அதை ஏத்துக்கிறது, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஏன்னா எதுக்கும் நம்ம உரிமை கிடையாது, எல்லாமே பகவானுக்கு சொந்தம் அப்படின்னு நம்ம நினைக்கணும். ஆக அப்படிப்பட்ட மனிதன் அமைதியா இருப்பான். அவன் தான் எதை அடைய முடியும்? தன் உணர்வை அடைய முடியும், தன்னை உணர முடியும், பிரம்மனை உணர முடியும். அந்த பிரம்மனை உணரக்கூடிய ஒரு நிலைதான் என்ன நிலைன்னு சொல்றோம்? பிரம்ம பூய நிலை, தன்னுணர்வு நிலை அப்படின்னு சொல்லப்படும். ஆக இவர் கிருஷ்ணர் சொல்றதை கேட்டு இது போன்ற ஒரு பயிற்சி பண்ணி பகவானை உணர்கின்றார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இன்னும் ஒரு 2 குணம் பார்த்துக்கணும்.
ஹரே கிருஷ்ணா. ஏன்னா நாளைக்கு முடிக்கணும்ல. குந்தி ஹரே கிருஷ்ணா. பார்த்துட்டோம். அடுத்து ஞானம். ஞானம்ங்கிறது என்ன? ஞானம்ங்கிறதே நான் பகவானுடைய அங்கம், நான் இந்த உடல் அல்ல அப்படிங்கிறதுதான். அப்படி நினைக்கிறதுனால மனம் தூய்மை அடையுது, மன உறுதி வருது, மனசை கட்டுப்படுத்த முடியுது. மனம் கட்டுப்பட்டா புலன்களை, ஏன்னா நீங்க அந்த படத்துல பார்த்திருப்பீங்க, புலன்களினுடைய கடிவாளமாக இருக்கிறது மனசுதான். அந்த 5 புலன்களுக்கு இல்லையா? புலன்கள் கட்டுப்படுத்தப்படுது. அப்போ புலன்கள் கட்டுப்படுத்திட்டா நமக்கு இந்த விருப்பு வெறுப்பு அப்படிங்கிற அந்த இருமையெல்லாம் இருக்காது. இதெல்லாம் பிரம்ம நிலையை அடைவதற்கான வழிமுறை அப்படின்னு சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆகையினால அடுத்து என்ன செய்யணும் அதை சொல்றதுதான். தனி இடத்துல வாழணும், குறைவாக இது எல்லாரும் போகி 3 நேரம் சாப்பிடுவா, யோகி 1 நேரம் தான் சாப்பிடுவான்னு சொல்றாங்க. குறைவாக சாப்பிடணும், முழுமையா கட்டுப்பாடு வேணும் உடல் மனம் வாக்குல. எப்பவுமே பகவானை நினைச்சு தியானத்துல ஆழ்ந்திருந்தா நம்ம பிரம்ம நிலையை அடையலாம். 24 மணி நேரமும் பகவானுடைய உணர்வோடு நம்ம என்ன கடமையை செஞ்சாலும், என்ன சாப்பிட்டாலும், எங்கே போனாலும் பகவானுடைய நினைவோட செய்யணும். அதுதான். அதுக்காக நீ ஒண்ணும் உன் கடமையை செய்யாம இரு அப்படின்னு பகவான் சொல்லல. ஓகேயா? சாண்டிங் பண்ற நேரம் பண்ணணும் நாம. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்தது உடலினுடைய பிரம்மன் நிலையை அடையும் வழிமுறை. உடலின் தளத்தின் அடிப்படையில் எழும் எல்லா கெட்ட குணங்களில் இருந்த விடுதலை. பிரம்ம நிலையை அடைஞ்சா ஏற்படக்கூடிய அந்த பௌதீக களங்கங்கள் அனர்த்த நிவர்த்தின்னு சொல்லுவாங்க. அத அனர்த்தங்கள்னா கெட்ட குணங்கள். அதுல இருந்து நிவர்த்தினா விடுதலை நமக்கு கிடைக்கிறது. எதுல இருந்து? உடலினுடைய அடையாளம் என்ன? இந்த உடலை வச்சுதான் நமக்கு அகங்காரம் வருது, பொய் அகங்காரம் வருது, பொய்யான வலிமை. அது முந்தைய பதிவுகளால எனக்கு அவ்வளவு வலிமை இருக்குன்னு சொல்றேன். அடுத்து எனக்கு இந்த புலன் இன்பத்தை நிறைவேற்ற எனக்கு ஒன்றும் கிடைக்கலையே அப்படிங்கிற ஏக்கத்தினால வரக்கூடிய காரணம் ஆசை. அடுத்து புலன் இன்ப அந்த ஆசை நிறைவேறவில்லை என்றால் கோபம் வருது இல்லையா? ஆக ஜட பொருட்களை ஏற்றல், உரிமை உணர்விலிருந்து விடுபட்டு எப்போதும் பற்றுதல் இல்லாமல் இருந்தால் நம்ம என்ன செய்யலாம்? பிரம்மபூத நிலையை அடையலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரம்மபூதம் வாசிச்சிருங்க அத. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா மாதாஜி. ब्रह्मभूत प्रसन्नात्मा नशो सदि न कांक्षति समः सर्वेषु भूतेषु மத்பக்திம் லபதே பராம். இவ்வாறு தெய்வீகமாக நிலை பெற்றவன் உடனடியாக பரபிரம்மனை உணர்ந்து இன்பம் நிறைந்தவன் ஆகின்றான். அவன் என்றும் கவலைப்படுவதில்லை, எதையும் அடைய வேண்டும் என்று விரும்புவதில்லை. எல்லா உயிர்வாழிகளிடமும் அவன் சமமுக கொள்கிறான். அத்தகு நிலையில் அவன் எனது தூய பக்தி தொண்டை அடைகின்றான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. அதாவது தெய்வீகத்தில் நிலை பெற்றவன் யாரு? தன்னுணர்வு பெற்றவன். அவன் யாரை உடனடியாக உணர்றான்? பரபிரம்மனை. பிரம்மன் யாரு? பிரம்மன் பகவானுடைய பிரம்ம ஜோதிதான் பிரம்மன், அருவமானது. அருவ பிரம்மனை உணர்ந்து இன்பம் அடைகின்றான். அப்படிப்பட்டவன் எதுக்குமே கவலையே பட மாட்டான். எனக்கு அது வேணும் இது வேணும்னு விரும்பவும் மாட்டான். எல்லார்கிட்டையும் சமமா நடந்துக்கிடுவான். எப்படி ஏன் சமமா அவனால நடக்க முடியுது அப்படின்னா, என்கிட்ட இருக்கக்கூடிய ஆத்மாதான் உங்ககிட்ட இருக்கு இல்லையா? அந்த எறும்புகிட்டையும் இருக்கு, பிரம்மா கிட்டையும் இருக்கு. எல்லா உயிர்வாழிகளிடமும் ஆத்மாதான் இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா எல்லாரையும் சமமாதான் நினைப்போம். புரியுதா? அந்த நிலையில என்ன செய்யறான்? இவன் பரபிரம்மனை உணர்ந்தவன் பக்குவமான நிலைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தூய பக்தி தொண்டு செய்ய ஆரம்பிக்கிறான். யார் மேல? பரமபுருஷ பகவானுக்கு பக்தி சேவை செய்ய போறா. எப்படி பக்தி சேவை செய்வா? அடுத்த ஒரு 55 வாசிமா. ஹரே கிருஷ்ணா. எப்பவும் மகிழ்ச்சியுடனும் ஏக்கமோ ஆசையோ இல்லாமல் எல்லா இடமும் சமநோக்கோடு இருப்பா. யாரு? பிரம்மபூய நிலையை அடைந்தவன், பிரம்மனை உணர்ந்தவன். அந்த நிலையில் தான் தூய பக்தி கொண்டு செய்வாங்க. அடுத்து இவங்கெல்லாம் பிரம்ம நிலையை உணர்ந்து
பரமாத்மாவை உணர்வதற்கான இது சாண்டிங், அதாவது ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை உச்சரித்து ஆனந்தமாக இருக்காங்க இல்லையா. தூய பக்தி தொண்டுல ஏற்கனவே பிரம்மபூத நிலையை அழிஞ்சு விட்டாங்க. அவங்க பூரணமான ஆனந்தத்தோடு அந்த பிரம்மனை உணர்ந்த நிலையில பாடி பாடி மகிழ்ச்சியாக இருக்காங்க. அந்த மகிழ்ச்சியான நிலையை நாமும் அடைய முயற்சி செய்வோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி இன்னைக்கு இதோட நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாமா மாதாஜி? ஏன்னா லெஃப்ட் ஆகுறாங்க டிவோட்டிஸ். ஓகே அவ்வளவுதான். ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. இல்ல யாரும் லெஃப்ட் ஆக வேண்டாம். உங்களுக்கு எல்லாம் மேக்சிமம் நான் என்ன சொல்லணுமோ அதெல்லாம் சொல்லணும்னு நினைக்கிறேன். எனக்கும் அதனாலதான் நிம்மதி கிடைக்கும். ஏன்னா நான் டீச்சரா இருக்கிறதுனால என் பிள்ளைகளுக்கு எப்பவுமே மேக்சிமம் செய்யணும்னு நினைப்பேன். நீங்க என்னுடைய டிவோட்டிஸ் ஆகையினால நீங்க கடைசி வரைக்கும் இருக்கணும். இது 2 நாள்ல நம்ம எல்லாம் பார்க்கலாம். வாஞ்ச கல்பதாருக்கிய கிருபா சிந்தோக்கிய ஏவச்ச பத்திதனம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அந்த கோடி வைஷ்ணவ கிரந்தைக்கு நாமாச்சாரியார் ஸ்ரீ ஹரிதாஸ் தாகூருக்கு, பிரபுபாதாவுக்கு, all glories to assembled devotees. All glories to assembled. Hare Krishna, Hare Krishna, Krishna Rama Hare Rama, Rama Rama Hare Hare. Thank you மாதாஜி. திருநாட்டிற்குள் எப்படி நுழையலாம் அப்படிங்கறத